நம்ம ஒருத்தன் கோவமாக இருக்கமே, எவனாவது நம்மளை கண்டுக்கிறானா பாரு. நமக்கு என்னான்னு விளாண்டுட்டு இருக்கானவோ. இவனுங்கெல்லாம் ஒரு உடன்பிறப்பா? பிரதர், என்ன பிரதர் அங்கேயே பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க? அட லூசுப்பா இல்லைங்களா, நான் கோவமாக இருக்கிறது கூட அவனுங்களுக்கு தெரியல. இலை, எங்களை தூக்கிட்டு போகிற? யோ, இது ஏன் சாப்பாடியா? நான் எங்கே வேணா எடுத்துகிட்டு போவேன். உனக்கு என்ன? இதை நீ எடுத்துகிட்டு போகக்கூடாது. சரி வீடு, இதை எடுத்துகிட்டு போய்க்கிறேன். என்ன மாப்பிள்ள, எப்படி சாப்பிட்றதுன்னு தெரியலையா? நான் உனக்கு கற்றுக் கொடுக்குறேன். ஓனர் இதில் விஷத்தை தடவி வச்சிருக்கான். இந்த திருட்டு பூனை தின்னுட்டு சாகட்டும். இது எதுக்கு நம்ம கிட்ட வருது? நமக்கு ஏதோ பசிக்கலையே. ஆஹா ஆஹா, மீன் தன்னால வருதே, நம்ம சாப்பிட்ருவோம். மச்சான் வாடா, இந்த மீனெல்லாம் எவன் சாப்பிடுவோம், வாடா போலாம். இருக்கடா, நான் அதை கொஞ்சம் தின்னுக்கிறேன். கண்ணு கட்டினது வாய் கட்டலையே.